ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் நெச்சக்கொட்டை தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலை வந்து நிறைய வீட்டில் இந்த மரம் வந்து வச்சுருப்பாங்க. நான் அதோட பயன் தெரியாது. எதுக்கு அப்படின்னா, நமக்கு வந்து வறட்டு இருமல் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இலையை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அதுலேருந்து ரெக்கவர் ஆகலாம். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நெச்சக்கொட்டை கீரை. இது வந்து நெச்சக்கொட்டை கீரை. இது நிறைய வீடுகள் இருக்கும். ஆனால் இதோட பயன் வந்து என்னன்னு நமக்கு தெரியாது. இது வந்து நமக்கு வறட்டு இருமலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம ரத்த பொரியலோடு சேர்ந்து சாப்பிட்லாம். இல்லைனா முட்டை ரத்தம் வந்து பிடிக்காதவங்க வந்து முட்டையில் வந்து போட்டு நல்லா சாப்பிட்லாம். கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வந்து பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், சீரகம் மிளகு கொஞ்சம் எடுத்துருக்கேன், ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம எப்படி சுத்தம் பண்ணோம் அப்படின்னா, இதில் இருக்க பார்த்திங்களா நரம்பு, இந்த நரம்பு, இந்த நரம்பு இருக்குது பார்த்திங்களா, இந்த நரம்பெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு கீரையை மட்டும்தான் நம்ம போடணும். ஏன்னா அது போட்டால் அது வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நரம்பை நம்ம வந்து இப்படி எடுத்துடணும். எடுத்துகிட்டு கீரையை மட்டும்தான் நம்ம பொடிசாக கட் பண்ணி போடணும். இவங்க இந்த மாதிரி கீரை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து வேகும். இது கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து வெங்காயம் வந்து நிறைய சேர்த்தா தான் அந்த கசப்பு வந்து போகும். நான் வந்து 3 நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை இல்லாதவங்க நார்மல் முட்டை வாங்கி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அப்படின்னா ரத்த பொரியல் சாப்பிட்றவங்க அதில் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சட்டி வந்து அடுப்பில் வச்சுக்கிட்டோம். சட்டி நல்லா காயட்டும். சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகாய், சீரகம், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். வதங்கிறதுக்கு கல் போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கீரையை நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், முட்டையை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஒரு பரட்டு விடலாம். பாருங்கள், முட்டையோட கீரை நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இது வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்ணும். காலையில் பல் விளக்கிட்டு வெறும் வயிற்றில் இருமல் வந்து நமக்கு வறட்டு இருமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த கீரையை வந்து நம்ம இது மாதிரி முட்டையிலையோ இல்லை ரத்தத்துலையோ போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். கட்டாயம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடி வந்து செய்வோம். இப்போ கூட எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, இருமல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த கீரையை வந்து நான் காலையிலே செய்கிறேன். இந்த கீரை வந்து லைட்டாக கசக்கும். அது தனியாக செஞ்சு சாப்பிட முடியாது. அப்போ நம்ம முட்டையிலையோ இல்லை ரத்தத்துலேயோ வந்து செஞ்சு சாப்பிட்றோம். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், சூடாக ஆவி பறக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.